எபிகுலட்டிஸ் ஃபாலோ ஆகுதுல்ல? எஸ் சார், ஃபாலோ ஆகுது. ஃபாலோ ஆகுது சார். இதுக்கு தான் வந்து சிபேப் வந்து கான்ட்ராண்டிகேஷன். இது வந்து சர்க்கம்ப்ரெஸ்ஸாக இருக்கா? சர்க்கம்ப்ரெஸ்ஸாக இருக்குது சார். இல்லை, சர்க்கம்ப்ரெஸ்ஸாக இருக்குது சார். அங்கே விட்டு கீழே விடு. ஆகட்டும் சார், ஆகட்டும் சார், ஒன்றும் ஆகாது. அங்கே எடு சேச்சுரேஷன் எடு. ஃபோக்கஸ் ஆச்சு. இல்லை, இப்போ அப்படியே அப்படியே போகணும் மேடம். அது வரை வெயிட் பண்ணணும். பேலட் அப்படியே இருக்குது. ஃபாலோ ஆகுதுல்ல? அது எபிகுலட்டிஸ் வந்து ஃபாலோ ஆகக்கூடாது. கொலாப்ஸ் ஆகுதுல்ல? எப்படி இது கொலாப்ஸ் ஆகுது? இல்லை, எபிகுலட்டிஸ் சொன்னேன். இப்படி வோக்கல் கடை பார்ப்போம். கார் என்ன லெவல்லையும் ஆகுது போல. இது நம்ம மேலே சர்ஜரி பண்ணி இது எப்படி சரி பண்ணுறாங்க? ஆமாம் சார், இந்த இடமும் கொலாப்ஸ் ஆகுது சார். ஒரு ஓவர் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, அரிய எபிகுலட்டிஸ். இங்கே ஒரு எபிகுலட்டிஸ் இதை எடுப்பேன். எபிகுலட்டிஸ்